ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஃபேக்ட் டு ஃபன். நம்ம இன்னைக்கு அனிமல்ஸோட ஃபன்னான வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த யானைக்குட்டி பாருங்களேன், இன்னொரு யானைக்குட்டி எந்திரிக்கிறதுக்கு எப்படி ஹெல்ப் பண்ணுதுன்னு. பார்க்குறதுக்கே க்யூட்டாக அழகாக இருக்குல்ல ரெண்டு யானைக்குட்டியும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம யானைக்குட்டி வீடியோ இருக்கிறது பூனைக்குட்டி வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பூனைக்குட்டியை பாருங்களேன், அது இந்த டாயோட எவ்வளோ க்யூட்டாக விளையாடுதுன்னு. பார்க்குறதுக்கே அழகாக இருக்குல்ல. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த அணில் குட்டி வீடியோ தான். இந்த ரெண்டு அணிலும் பாருங்களேன், கேரட் எவ்வளோ அழகாக அது கையில் எடுத்து சாப்பிடுதுன்னு. பார்க்குறதுக்கே அழகாக இருக்குல்ல. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம நாய்க்குட்டி வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாய்க்குட்டியை பாருங்களேன், கண்ணாடியில் தெரியுற ரிஃப்ளெக்ஷனை உண்மை நம்பி அதை எவ்வளோ அழகாக விளையாடுதுன்னு. பார்க்குறதுக்கே ரொம்ப ஃபன்னாக இருக்குல்ல. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.